சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவகோடி பக்தர் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு சின்ன தாந்திரிக முறை. பிரிந்த கணவன் மனைவி திரும்ப ஒன்று சேர ஒரு ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு விஷயம் இது. அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் இருக்கிறது. அதாவது வடக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு டைமண்ட் கற்கண்டு கடையில் இடம் கொடுப்பாங்க. கற்கண்டு அதை கையில் வச்சுக்கொண்டு ஓம் ரிங் வசி வசி வசியம் ஆக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேரை சொல்லணும். பேரை சொல்லி வசி வசிய நம. மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். ஓம் ரிங் வசி வசி வசியமாக அவங்க பேரை சொல்லிட்டு வசி வசிய நம என்று சொல்ல வேண்டும். இந்த கையில் இருக்கிற கல்கண்டு என்ன பண்ணணும், தூய்மையான சுத்தமான நல்லெண்ணெய் அதை வாங்கி விளக்கு போட்டு அந்த கற்கண்டு ஒரு 3 கற்கண்டு போட்டால் போதும். அந்த கற்கண்டை எண்ணெயில் போட்டு தீபம் போட்டு வரணும். நீங்கள் தினந்தோறும் சொல்ல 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 உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். பிரிந்து போன மனைவியோ இல்லை பிரிந்து போன கணவரோ ஒன்று சேர்ந்து விடுவார்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.